நைட் ஆன உடனே மூன் பார்த்துருப்பீங்க, ஆனால் மூன் ஃப்ளவர் பார்த்துருக்கீங்களா? இந்த பூ அளவில் ரொம்பவே பெருசாக நல்ல வெள்ளை நிறத்தில் நல்ல ஒரு மணமுடைய ஒரு பூ தாங்க. எப்படி நைட் ஆனால் நிலா வருமோ அதே மாதிரி நைட் டைமில் தாங்க இந்த பூவே பூக்க ஆரம்பிக்கும். நைட் டைமில் பூக்கிறனாலேயே இதை நைட் க்ளோரி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒரு 8-9 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகாக பூத்து இருக்கும். ஆனால் மார்னிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூ அப்படியே சுருங்கி போயிடும். பாருங்கள் அளவில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த மூன் ஃப்ளவரோட பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா இபோமியா ஆல்ஃபா. இந்த பூவை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இல்லையா? எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பி ஹாப்பி வித் நேச்சர்.